Hello viewers, welcome to Beauty Cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல crunchy lady finger fry தான் பார்க்க போறோம். நிறைய கிட்ஸ்க்கு நம்மளுக்கு கூட வெண்டைக்காய் பொரியல்னாவே பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கிரன்ச்சியா இருக்கும், ஸ்டிக்கியா இருக்காது. சோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு 3 டேபிள்ஸ்பூன் குக்கிங் ஆயில் எடுத்துர்க்கேன். இது கூட 1/2 டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, 3 வரமிளகாய் எடுத்துர்க்கேன். இது சின்ன மிளகாவை 3 எடுத்துர்க்கேன் நான். கொஞ்சம் கறி லீவ்ஸ். இப்போ இதெல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் சாட் பண்ணிக்கலாம் நல்லா. அண்ட் இது கூட ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்துர்க்கேன். அது ரஃப்பாகவே சாப் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஃபைன் சாப்டு இல்லை. ஸோ இந்த ஆனியனையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை ஒரு 1 மினிட் நம்ம சாட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ஆனியனை குக் பண்ண வேண்டாம். எகைன் நம்ம வெண்டைக்காய் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கருகிரும். ஸோ ஜஸ்ட் ஒரு 1 மினிட் சாட் பண்ணால் போதும். இதில் நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக கட் பண்ணுங்கள். ரொம்ப குண்டு குண்டாக கட் பண்ணாதீங்க, பிகாஸ் அந்த க்ரன்ச்சினஸ் இருக்காது. நல்லா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பொடியாக வெட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 மினிட்ஸ் நம்ம நல்லா ஹை ஃப்ளேம்லேயே சாட் பண்ணிக்கலாம், பிகாஸ் அதோட ஸ்டிக்கினஸ் கொஞ்சம் வரும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் சாட் பண்ணிக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இதை நான்ஸ்டிக்கில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், பிகாஸ் நம்ம நார்மல் கடாயில் யூஸ் பண்ணும்போது அது எல்லாமே ஒட்டிக்கும். அண்ட் நான் வெண்டைக்காய் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் சாப் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் சால்ட்டையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் ஃப்ளேமை கம்மி பண்ணிக்க போகிறேன். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம இனி ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ண போகிறோம். இன்பிட்வீனில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எல்லாமே ஈவனாக குக் ஆகணும், அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க அப்பப்போ. இப்போ இது நல்லா குக் ஆகிடுச்சு. இது கூட நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் புளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப தண்ணியை ஆட் பண்ணாதீங்க. புளியை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி கெட்டியாக ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. லைட் டேங்கினஸ் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. ஃபைனலாக இது கூட கொஞ்சம் துருவின தேங்காயும் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வெண்டைக்காய் நல்லா குக் பண்ணிவிட்டோம். இப்போ நம்ம புளி பேஸ்ட்டும் தேங்காயும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஒரு 1 மினிட் மட்டும் ஒரு ஹை ஃப்ளேமில் குயிக்காக சாட் பண்ணி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தட்ஸ் ஆல் வியூவர்ஸ். ரொம்ப சிம்பிளாக வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். இது நிறைய பேருக்கு வெண்டைக்காய் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு மேலே வெண்டைக்காய் பொரியல் ஆட் பண்ணிப்பீங்க உங்கள் மீலில். அண்ட் இது ரொம்ப உதிரியாகவும் இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கூட அதோட ஸ்டிக்கினஸ் இருக்காது. அண்ட் கோகோனட் நம்ம அதிகமாக ஆட் பண்ணதுனால ஸோ ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சஜஷனை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பியூட்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.